ஜெய் வாராகி. என்னுடைய அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, ஒவ்வொரு விஷயங்களும் செய்யும் பொழுது பயம். கேட்டால் இதற்கு முன்பு நான் ஒரு விஷயம் செய்தேன், அதில் படும் தோல்வி, அதனால் எனக்கு இப்பொழுது எந்த புது விஷயமும் செய்ய எனக்கு மனமே இல்லை, பயம்தான் இருக்கிறது. இப்படி தங்கமே, எப்பொழுதுமே பயம் வேண்டாம். எப்பொழுதுமே உனக்கு நிதானம்தான் தேவை. ஒருவனுக்கு நிதானம் இருந்தால் அவன் எப்பேற்பட்ட விஷயம் செய்தாலும் அவன் நிச்சயமாக வாழ்க்கையில் சாதித்து விடலாம். அதே அவன் பயத்தில் சிறிய விஷயம் செய்தால் கூட அவன் வாழ்க்கையில் அவன் தோற்று போய் விடுவான். பெரிய விஷயமோ சிறிய விஷயமோ அதற்கு தெளிவான ஒரு மனம் மட்டும்தான் தேவை. தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரே இடத்தில் சுற்றி கொண்டே இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் செய்தோம், அது வெற்றி பெற்றோம் என்றால் அடுத்த கட்டம், அதாவது இன்னும் நம்முடைய விஷயத்தை பெரிதுபடுத்தி நம் வாழ்க்கையில் இன்னும் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும். அதை விட்டு விட்டு ஒரே இடத்தில் நம்முடைய மூளையை போட்டு குழப்பிக்கொண்டு அதை தேவையில்லாத பிரச்சனைக்குள் மாட்டிவிட்டு எதற்கு? அதனால் சொல்கிறேன், தெளிவான முடிவெடு, பயம் இல்லாத முடிவெடு, உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இந்த வாராகியானவள் உனக்கு தெளிவான மனதை தான் கொடுத்திருக்கிறேன், புரிகிறதா? அதனால் நீ எப்பொழுதும் தெளிவாகத்தான் இருக்க வேண்டும். கவலைகள் இருக்கக்கூடாது. நான் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கும் பொழுது எதற்கு கவலை என்பதுதான் எனக்கு புரியவில்லை. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் உனக்கு மனதில் போட்டு குழப்பி விட்டார்கள். நீ இது செய்தால் உனக்கு சரி இருக்காது என்று. அப்படியெல்லாம் அல்ல, நாம் செய்யும் விதத்தில் தான் இருக்கிறது நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்லதும் நடப்பது. நீ என்னுடைய பிள்ளை, அதனால் நான் உனக்கு சொல்கிறேன், நீ நல்லதை மட்டும்தான் செய்வாய். அதனால் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயத்தை செய். நிச்சயமாகவே வெற்றிகள் இருக்கும். பயங்கள் எப்பொழுதும் வேண்டாம். பயம் இருந்தால் எதையுமே உன்னால் சாதிக்க முடியாது. சாதிக்கும் எண்ணம் இருந்தால் பயத்தை தூக்கி போட்டுவிட்டு அடுத்தடுத்த விஷயத்தை செய். நிச்சயமாக உனக்கானது உனக்கு கிடைக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் இந்த வாராகி இருக்கிறேன் அல்லவா? ஜெய் வாராகி.